வீட்டில் இருக்க ஃபேன் ரொம்ப டஸ்ட்டாக இருந்தது. அதோட பிளேட்ஸில் இருக்க டஸ்ட்டால தான் இதோட ஸ்பீடும் குறையுதுன்னு எனக்கு தோணுச்சு. அதை க்ளீன் பண்ணுறதுக்கான ப்ராடக்ட் ஆன்லைனில் பார்க்கும்போது வெறும் 199க்கு இந்த மைக்ரோஃபைபர் ப்ரஷ் ஒன்று வாங்கினேன். இந்த மைக்ரோஃபைபர் ப்ரஷ் கூட இந்த ஹேண்டில் கனெக்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹேண்டிலில் வந்து என்ன ஒரு அட்வான்டேஜ்னால், நமக்கு எந்த அளவுக்கு ஹைட் வேணுமோ அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கனெக்ட் பண்ண ப்ரஷ்ஷை நமக்கு எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபேனோட பிளேடுக்கு ஏற்ற மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணி மேலே இருக்க பிளேடை வந்து க்ளீன் பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் மேலேயும் க்ளீன் பண்ணணுன்னா அந்த ஃபேனோட பிளேடுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஷேப் மாற்றிட்டு நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இது நீங்கள் ஃபேன் மட்டும் க்ளீன் பண்ணுறதுக்கு இல்லை, வேறு ஏதாவது கபோர்டு ஏதாவது க்ளீன் பண்ணால் கூட இந்த மாதிரி ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இது வேணும்னா இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.